பேரலை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் முனைவர் விஜய் அசோகன் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். வணக்கம். அமெரிக்கால நியூ ஜெர்சி மாகாணத்துல சுதந்திர தின விழா அன்னைக்கு புல்டோசரை வைத்து ஒரு மிகப்பெரிய பேரணி ஒன்று நடத்தப்பட்டிருக்கிறது. அந்த புல்டோசர் பேரணியில முன்புறம் மோடி அவர்களுடைய படமும் பின்னாடி உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத்துடைய புகைப்படமும் இடம்பெற்றிருந்தது. பிரிவினையை தூண்டக்கூடிய விதமாக இது இருக்கு அப்படின்னு சொல்லி அங்க ஒரு பிரச்சனை வந்ததுக்கு பிறகு, கேள்வி எழுப்பப்பட்டதற்கு பிறகு அந்த மேயரிடம், அந்த மாகாணத்தின் மேயரிடம் அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்த ஐபிஏ அப்படிங்கிற அமைப்பின் சார்பாக மன்னிப்பு கடிதத்தை ஒரு பக்க அளவுல எழுதி வெளியிட்டிருக்கிறாங்க. என்ன நடக்குது, வெளிநாடுகள்ல புல்டோசர் அப்படிங்கிறத எடுத்துட்டு வர்றது அப்படிங்கிறது இங்க இருந்து பார்க்கும்போது ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. ஏன்னா இந்தியாவில புல்டோசர் அப்படிங்கிறத வைத்து நடத்தி இருக்கக்கூடிய இந்த அரசியல் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது அப்படியே அமெரிக்காலையும் ரெப்ரசன்ட் ஆக ஆரம்பிக்குது. அப்படிங்கிறப்ப அதை எப்படி புரிஞ்சுக்கிறது, என்ன நடந்துட்டு இருக்கு? இல்ல, இது அமெரிக்காவில இது முதல் நிகழ்வா நான் பார்க்கல. ஏன்னா பல நெடுகாலமாக இது ஒரு விவாத பொருள் இருந்துகிட்டே இருக்கு. குறிப்பாக அமெரிக்க நாடுகள் தான் தொடர்ச்சியாக சுப்பிரமணிய சாமி வந்தா அப்படியே ஒரு தமிழ்நாட்டிலும் இந்திய அளவிலுமே இல்லாத வரவேற்பு அவருக்கு அமெரிக்கால எப்பொழுதும் இருக்கும். இப்போ ஒரு RSS சிந்தனையாளர்கள் அல்லது ஒரு பார்ப்பனிய சமூக சிந்தனையாளர்கள் பொதுவாக நிரம்பி இருக்கக்கூடிய களம் அமெரிக்கா. அது எந்த அளவிற்கு ஒரு தாக்கத்தை, ஒரு விவாத பொருளை அதிகப்படுத்தி இருக்குன்னா, 2020 அக்டோபர் மாதம் அங்க நடக்கக்கூடிய உள்ளாட்சி தேர்தல் நினைக்கிறேன். அதுல குல்கர்னி அப்படின்ற ஒருத்தர் போட்டியிட்டார். குல்கர்னி என்பவர் RSS அமைப்போட சம்பந்தப்பட்டவர் என்ற விவாதம் நடந்து அவருக்கு எதிரான ப்ரொடெஸ்ட் நடந்தது. ஆப்பிரிக்கன் அமெரிக்கன் அசோசியேஷனை சார்ந்த ஒரு ஜாடே பிராட்சன் ஹிந்துத்துவத்தையும் ஹிந்துயிசத்தையும் குழப்பக்கூடாது, ஹிந்து அப்படின்ற மதத்தையும் அரசியல் வழியாக வரக்கூடிய ஹிந்துத்துவம் இப்ப RSS அமைப்பில் குழப்பாம, நாம மதங்களுக்கு எதிரானவர்களாக இல்லை, ஆனால் இந்த அமைப்புகளுக்கு எதிரானவர்கள், இந்த அமைப்புகள் மனிதநேயத்துக்கு எதிராகவும் இருக்காங்கன்றதுனால நம்ம எதிராக இருக்க வேண்டியது இருக்கின்ற அளவுக்கு அமெரிக்க வீதிகளில் முழக்கம் 2020 தேர்தல் நேரங்கள்ல அதிக அளவிலேயே நம்ம பார்க்கக்கூடியதா இருந்தது. இந்த முழக்கங்களுடைய தொடர்ச்சி தான் இப்ப நம்ம சுதந்திர நாள்ல புல்டோசரை எடுத்துட்டு அதை காட்டுற அளவுக்கு, காட்சிப்படுத்துற அளவுக்கு ஒரு அறமற்ற மனிதநேயமற்ற ஒரு போக்கு இன்னும் சொல்ல போனா ஒரு கொடூரத்தன்மை வளர்ந்துருக்கு. இப்போ ஒரு நாட்டுல நம்ம ஒரு தப்பு செய்யறோம், அந்த தப்பு செய்யறன்ற குற்ற உணர்ச்சியே இல்லாம இன்னொரு நாட்டுல அதை காட்சிப்படுத்துற அளவுக்கு நம்ம வளர்ந்திருக்காங்க, நம்ம சகோதரர்கள் வளர்ந்திருக்காங்க அப்படின்றதே ஆச்சரியம் கலந்ததாகவும் இருக்கு. இன்னொன்று, இந்த நாடுகள் இதை எப்படி பார்ப்பாங்க? இந்த அமைப்புகளுக்கு இது கெட்ட பேர் கிடையாது, ஒரு இந்தியனாக கெட்ட பேர் இல்லையா? ஒரு இந்திய மண்ணில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுக்கும் ஒரு கெட்ட பேர். இப்ப இந்திய மண்ணை சார்ந்த பல மனிதர்களுக்கும் இது கெட்ட பேர், தனி மனிதர்களுக்கும் இது கெட்ட பேர். இந்த கூச்சம் கூட இல்லாத அளவுக்கு செய்யறாங்கன்ற போது இவர்கள் எத்தகைய இந்திய மண்ணிலிருந்து அகற்றப்பட வேண்டியவர்கள் என்பதற்கு இது ஒரு உதாரணம். எங்க இருந்து அந்த நிகழ்வை ஏற்பாடு பண்ண ஆரம்பிக்கிறாங்க, அதனுடைய பின்னணியில யார் இருக்கு? இந்த மாதிரியான சுதந்திர நாள் கொண்டாட்டத்துல எது காட்சிப்படுத்தப்படணும், யார் யார் கலந்துக்கணும்னு கண்டிப்பாக இந்திய தூதரகம் முடிவு செய்யாமல இங்க நடக்காதுன்றதை நான் நம்புறேன். பல நாடுகள்ல பல ஆண்டு காலமாக வாழ்ந்தவர் என்ற முறையில் ஒரு இந்திய சார்ந்த ஒரு கூட்டம், இந்தியாவை பிரதிபலிக்கக்கூடிய கூட்டம், அது இல்லாம முக்கியமான ஒரு 75வது சுதந்திர நாள் போது உலகமே பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாட்டுல, ஒரு ஊர்வலத்துல இந்திய தூதரகத்துடைய அனுமதி இல்லாமல்லாம் நடந்திருக்குமா, அல்லது இந்திய தூதரகத்துக்கு தெரியாம நடந்திருக்குமான்றது நமக்கு கேள்விக்குறியா இருக்கு. அப்ப இந்த அமைப்பா அந்த அமைப்பான்றதை விட அந்த ஒவ்வொரு நாடுகள்லயும் பொறுப்பேற்க வேண்டியவர்கள் இந்திய தூதரகம் தான். முதல் முறையாக இதுக்கு மன்னிப்பு கேட்க வேண்டியவர்களே அவர்கள் தான். இனி இப்படி ஒரு தவறு நடக்காதுன்னு சொல்ல வேண்டியவர்களும் அவர்கள் தான் நான் பார்க்கிறது. இது அமெரிக்கால நடந்திருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. ஆனா இதுக்கு பின்னாடி பல காலங்களா அவர்களுடைய வேலை திட்டங்களும் அவர்கள் அதுக்காக போட்டு உழைப்புங்கிறது பல இடங்கள்லயும் பல நேரங்கள்லயும் அவங்களுக்கு எங்கன ஒரு பெரிய நிறுவனத்திலேயே சாதிய ரீதியான பிரிவினை இருக்கு அப்படின்னு அமெரிக்கால இருந்து நம்மளுக்கு வெளிநாடுகள் மொத்த அடையாளங்களையும் கடந்துதான் போகணும்னு நினைக்கிறாங்க மக்கள். ஆனாலும் பிரச்சனையா மாறி இல்ல, இதுல முக்கியமான விஷயம் பேச வேண்டியது இருக்கு. ஏன்னா பல பேருக்கு இது ஒன்று மறந்திருக்கலாம் அல்லது தெரியாம கூட போயிருக்கலாம். எந்த அளவிற்கு இது, நான் வெறும் அமெரிக்காவுடைய தாக்கத்தை மட்டும் பார்க்கல, பல நாடுகள்ல எப்படி அவர்கள் பல நாட்டவர்களுக்கும் இந்த தாக்கத்தை கொண்டு போயிருக்காங்கன்றதுல ஒரு ரொம்ப முக்கியமான உதாரணம் 2011 நார்வே நாட்டுல ஒரு குண்டுவெடிப்பு சம்பவம் நடந்தது. ஆளும் கட்சி, தொழிலாளர் கட்சியுடைய
அலுவலகத்துல. அதுவும் இல்லாம இந்த லேபர் பார்ட்டியோடைய யூத் கான்பரன்ஸ் ஒரு தீவுல நடந்துட்டு இருக்கு. அந்த குண்டு வச்ச அதே நபர் அந்த தீவுக்கு போய் துப்பாக்கியில எல்லாரையும் சுட்டார். பல உயிரிழப்புகள் நடந்தது. அதுல இருந்து தப்பித்து வந்த ஒரு தமிழ் பெண், அந்த அந்த தொழிலாளர் கட்சியை சேர்ந்த நார்வே நாட்டில் வளர்ந்து இருக்கக்கூடிய ஒரு தமிழ் பெண் கூட இப்ப நார்வே நாட்டுடைய தலைநகர் ஒஸ்லோல மேயரா கூட இருக்காங்க. அந்த அந்த சம்பவத்துல பாதிக்கப்பட்ட ஒரு பெண். இது ஏன் இந்த பின்னணி சொல்றேன்னா, அதை செய்தவர் ஆண்டர்ஸ் பிரைவிக் அப்படின்ற ஒரு மனிதர், நார்வே நாட்டுக்காரர், நார்வீஜியன். அவர் ஒரு 400 பக்க அறிக்கை ஒண்ணு வெளியிட்டு இருந்தார். இந்த குண்டுவெடிப்புக்கு முன்பே அது அவர் எழுதி வச்சிருந்தார். அவருடைய சித்தாந்தம் என்பது தன்னுடைய ஒட்டுமொத்த இந்த இமிகிரன்ஸ்க்கு எதிரானது, இஸ்லாமியர்களுக்கு எதிரானது. இந்த சித்தாந்தம் அவர் எங்க இருந்து டிரைவ் பண்றாருன்னா RSS அமைப்புல இருந்து எழுதிட்டு இருக்காரு. ஒரு இந்தியர்களை மட்டும் இது கரெக்ட் பண்ணல. நார்வே நாடு ஒரு அவருக்கு இந்த தத்துவத்தின் மூலமா ஈர்ப்படைஞ்சு அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கான டிஸ்கிரிமினேஷனை வகுக்கிறாங்க, வளர்த்திருக்காரு. அவருடைய அந்த 400 பக்க அறிக்கைகள் இருந்தது. இந்தியாவுடைய அனைத்து ஆங்கில பத்திரிகைகளும் இது கோட் பண்ணப்பட்டிருக்கு. நான் வெறும் நார்வே நாட்டிலேயோ அல்லது ஒரு இடதுசாரி பத்திரிகைகள் வந்ததாக கூட சொல்லல. இந்தியாவுடைய ஹிந்து, டைம்ஸ் ஆஃப் இந்தியாலேயே இது கோட் பண்ணப்பட்டிருந்தது. இந்த வரிகளே கோட் பண்ணப்பட்டிருந்தது. ஆண்டர்ஸ் பிரைவிக்குடைய சித்தாந்தம் என்பது RSS உடைய சித்தாந்தத்தோடு பொருந்தி போவதாக அவரே நம்புறாரு. அவர் அங்கிருந்து எடுத்துன்னு சொல்லல. அந்த சித்தாந்தமும் இதுவும் ஒன்றுதான், நாங்கள் உலக அளவுல ஒன்று திரள வேண்டிய இடத்துல இருக்கோன்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருப்பார். நார்வீஜியனையே கொலை பண்ற அளவுக்கு போயிருக்காரு. ஏன்னா அந்த கட்சி பல நாட்டவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்குது, பல மதங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குது. அதனால நார்வே நாட்டுல மத கலப்புகள் உருவாகுது, இனக்கலப்பு உருவாகுதுன்ற அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்துறாரு. பாதுகாக்கிறது அந்த அந்த கேட்டகரியில உள்ள எடுத்துட்டு வர. ஆமா, ஹிட்லரோட சித்தாந்தம் தான். நான் ஒரு ஆரிய பெருங்குடியை சார்ந்தவன்றதுல அந்த ஆரிய பெருங்குடின்றது இங்கதானே இருக்கு. அதே தானே RSS காரணம், அதே தானே அகண்ட பாரதம் தானே, அகண்ட ஜெர்மனி கனவும் இதுவும் அதே தானே. அதுதானே மக்களை கொண்டு போகுது. அதுதான் இந்த ஆண்டர்ஸ் பிரைவிக்குடைய பிரச்சனையும். அதே பிரச்சனைகள் தான், அதே சித்தாந்தங்கள் தான். மக்களை கொல்வது, அப்புறப்படுத்துவது, இன அழிப்பு செய்வது. அதுக்கு கூச்சமும் கிடையாது. அதுக்கு நம்ம அது தவறுன்னு அவங்களுக்கு புரிய வைக்கவும் முடியாது. அவர்களை பொறுத்தவரைக்கும் அவர்கள் செய்யறதெல்லாம் சரி. இப்ப இந்த மாதிரியான சூழல், அமெரிக்க சூழல், இந்த நார்வேல இருந்த இன்ஃபுளுயன்ஸ், ஐரோப்பிய நாடுகள்ல வளர்ந்து வரக்கூடிய இஸ்லாமிய போபியா, இது எல்லாத்தையும் கலந்து பார்த்தால் RSSக்கான ஸ்பேஸ் எங்க இருக்கு அப்படின்றது பார்க்க வேண்டியது. அது அமெரிக்கா முதல் ஐரோப்பிய வரை குறைந்தபட்சம் என்னால ஒப்பிட்டு சொல்லலாம். RSSக்கான ஸ்பேஸ் எப்படி எல்லாம் உருவாகுதுன்னா, முதல்ல இவர்கள் அரசியல் ரீதியாகவோ அல்லது இந்துத்துவ சித்தாந்தம் வழியாக எந்த நாட்டுக்கும் வரதில்லை. இந்திய எம்பசியை பயன்படுத்திக்குவாங்க, அல்லது மதங்கள் சார்ந்த வேறு நாட்டு அமைப்புகளை பயன்படுத்திக்குவாங்க. யோகான்ற பேர்ல முதல்ல வருவாங்க. நான் ஐரோப்பிய நாடுகள்ல பார்த்த அனுபவத்துல சொல்றேன். யோகா கூட்டத்துக்கு கூப்பிடுவாங்க. அந்த இடத்துல இருந்து இந்துத்துவ பிரச்சாரம் பண்ணுவாங்க, மத பிரச்சாரங்கள் பண்ணுவாங்க. இன்னும் இஸ்கான் கோயில்கள்லாம் பல நாடுகள்ல வர அளவுக்கு வளர்ந்துட்டாங்க. அப்ப இந்த போக்குகள் நமக்கு ஆபத்தா இருக்கு. இதுக்கு எதிராக இப்ப வெள்ளைக்காரர்களும் எப்படி இரையாகிறாங்கன்னா, இது ஒரு அமைதியை தேடும் ஒரு மார்க்கம், அமைதியை பிரச்சாரப்படுத்துற ஒரு மார்க்கம், நல்வழிப்படுத்துறது. காந்தி தேசத்துல இருந்து வந்தவர்கள், அவர்களுடைய பார்வையில இது ஒரு காந்தி தேசம், நான் வயலன்ஸ் கண்ட்ரி, இப்படிதான் இருக்கும். அப்ப அதற்கு அந்த போர்வைக்குள்ள இருந்துதான் வராங்க. எந்த காந்தியை வெறுக்கிறார்களோ ஆனால் அந்த காந்தியை போர்வையாகவும் பயன்படுத்திக்கிறாங்க. இது அமெரிக்காலையும் பார்த்திருக்கோம், ஐரோப்பிய நாடுகள்லயும் இருக்கு. இந்த 2 கண்டத்திலையும் நேரடியாக பார்த்தோம். RSSக்கான ஸ்பேஸும் அந்த மத வழிபாட்டில் இருந்துதான் வருது, யோகா அப்படின்ற இடத்துல இருந்துதான் வருது. அதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா இந்திய தூதரகத்துல நான் நேரடியா பாக்குறேன், பல தூதரகங்கள் இந்த அமைப்புகளுக்கு ஒரு யோகா பயிற்சிக்கான வகுப்பை அரேஞ்ச் பண்றாங்க. இப்ப இன்னும் அடுத்த அரசியல் பேசுறாங்க, அரசியல் கட்சி தலைவர்கள் அங்கேயும் இருக்கிறாங்க. மக்களுக்கு தான் தெரியாது இது காந்தியின் தேசம், அதனால அவங்களும் அமைதியை விரும்பி இருக்கக்கூடிய வர்றாங்க. அவங்க அவங்களோட இந்தியால என்ன இவர்களுடைய வேலை திட்டங்கள் என்னங்கிறது அவங்களுக்கு, அவங்க இதுக்கு தடுப்பு நடவடிக்கை எல்லாம் இல்ல தோல. இப்ப புல்டோசர் விஷயத்துக்கே திரும்ப ஒரு உதாரணத்தோட வந்துடுறேன். இப்ப அந்த உள்ளாட்சி அமைப்பு தடை பண்ணிருக்கு இல்லையா, அந்த விஷயத்துக்கு தடை பண்றாங்க, அதெல்லாம் செய்யறாங்க.
ஆனால் ஒரு அமெரிக்க நாடாக ரியாக்ட் பண்ணிருக்கானா கிடையாது. நான் சொன்ன மாதிரி தேர்தல் நேரத்திலேயே வந்து RSS பிரச்சாரம் தூண்டப்பட்டிருக்கிறதாக அமெரிக்கால பல இடங்கள்ல எதிர்ப்பு கூட்டங்கள் நடந்திருக்கு, எதிர்ப்பு பேரணிகள் நடந்திருக்கு, பல நாட்டவர்கள் கலந்துகிட்டு இருக்காங்க. அப்படி இருந்தும் இது ஒரு பெரிய வீழ்ச்சி பெறல, ஒரு நாடாக இது வந்து ஒரு ரியாக்ட் பண்ணல. இன்னொன்று, இதற்கு எல்லாவற்றுக்கும் பின்னணியில சாதிய கட்டமைப்பு இருக்குன்னு எல்லா நாட்டுக்கும் தெரியும் இல்லையா? இந்த மத கட்டமைப்பு என்பது சாதியாலும் பின்னப்பட்டிருக்கு. ஒரு குறிப்பிட்ட சாதிகள் தான் எல்லா இடத்துலயும் ஆக்கிரமிக்கிறாங்கன்றது இன்றைக்கு கூகுள்ல இருந்து மைக்ரோசாப்ட்ல இருந்து எல்லாத்துக்குமே பிரச்சனைகள் வெளியே வருது. இந்த பிரச்சனைகள் தெரியாம இல்லை, ஆனாலும் அதை பூசி முழுகிட்டு தான் போயிட்டு இருக்காங்க. இப்பதான் கொஞ்சம் அமைப்புகள் திரண்டு சில எதிர்ப்புகளை கொண்டு வராங்க. சில கூட்டங்களை எப்படி நம்ம ஐஐடி மெட்ராஸ்ல அமெரிக்கன் பெரியார் ஸ்டடி சர்க்கிளை தடை பண்றது, அதுக்கு எதிரான வேலைகள் செய்த மாதிரி அமெரிக்காலையும் கூகுள் மைக்ரோசாப்ட்ல செஞ்சுட்டு இருக்காங்க. சராசரியாக ஒரு அம்பேத்கர் கருத்துடையவர், ஒரு பெரியாரிய கருத்துடையவர் செய்யறதை வந்து தடுக்கிற அளவுக்கு இன்னும் பலமா தான் உட்கார்ந்து இருக்காங்க. அவங்கதான் மேனேஜர்ஸ், அவங்கதான் வந்து மேனேஜிங் டைரக்டரா இருக்காங்க. அப்ப இது நாடுகளுக்கு எல்லாம் தெரியாமலா இல்ல, எந்த அரசியல்வாதிக்கும் தெரியாம இல்ல. எல்லாம் இல்ல, இப்ப ஆக்ஷன்ஸ் இல்லாம இல்ல, அவர்களை பொறுத்தவரையிலும் இது ஒரு கட்சியுடைய பிரச்சனையாக இருக்கு. ஆனால் ஒரு நாடாக அவர்களுக்கு பல வகையில தேவைப்படுது. ஒரு காந்தியன் ஸ்டேட், ஒரு காந்தியன் கண்ட்ரி, பல ஆண்டு காலமாக ஒவ்வொரு நாட்டோடும் வணிக தொடர்பு உட்பட ராஜதந்திர தொடர்புகள் உடைய ஒரு டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப் உடைய நாடுகள். இந்த ஆட்சி, இந்த கட்சி இருக்கலாம், இல்லாம போகலாம். அவர்களுக்கு ஒரு தொடர் ஓட்டம் தேவைப்படுது இல்லையா? அதனால ஒரு நாடு ரியாக்ட் பண்றதுக்கு ஸ்பேஸ் எடுத்துக்கிறதாவும் நான் புரிஞ்சுக்கிறேன். நான் அதை வந்து ஒரு அரசியல் ரீதியாகவும் ஒரு நாடு என்பது எப்படி சிந்திக்கிற இடத்துல வந்து பார்க்கிறேன். ஆனால் அதுக்கு அப்பாற்பட்டு அந்தந்த நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் அமைப்புகளுக்கு, இந்திய அமைப்புகளுக்கு ஒரு பொறுப்பு இருக்கு. இந்த நாடுகளோட பேசுவதற்கு ஒரு பொறுப்பு இருக்கு. ஏன்னா இது பாதிக்கப்படுறது, நான் சொன்ன மாதிரி ஏதோ ஒரு இந்தியர்கள் மட்டும் பாதிக்கப்பட போறது இல்லை. அந்த சித்தாந்தம் வேரூன்றி சென்று இப்ப நார்வே நாட்டுல இருக்கக்கூடிய யாரோ ஒரு தனி மனிதர் அத்தனை 100 பேரை கொலை பண்றதுக்கு ஒரு பாம்பு பிளாஸ்ட் பண்ற அளவுக்கு வளர்ந்துருக்கு. இந்த பிரச்சனைகள் ஒன்றோடு முடிய போறது இல்லை. அப்ப சில விஷயங்களை இனி அந்த நாடுகளும் ரியாக்ட் பண்ணதான் வேணும். அதுக்கு நமக்கெல்லாம் பொறுப்பு இருக்கிறதா நான் பாக்குறேன். எங்களை போன்றவர்கள் பல நாடுகள்ல பணியாற்றுபவர்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கு. என்ன வேலை திட்டங்கள் அதுல இருக்குன்னு நினைக்கிறீங்க? இப்ப டாமினண்டா அவங்கதான் இருக்கிறாங்க, அவர்களுடைய வேலை திட்டங்கள் தான் செயல்படுது. அது வந்து அங்க இருக்கக்கூடிய அரசு நிர்வாகத்திலேயே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அவங்க மூலமா ஒரு பேரணியை நடத்திட முடியுது. அவங்க மூலமாவே ஒரு டிஸ்கிரிமினேஷனை, கண்ணுக்கு தெரியாத அவங்களால நடத்தி காட்டிட முடியும். நிறுவனத்திலையும் செஞ்சிட முடியுது, நிர்வாகத்திலையும் செஞ்சிட முடியுது. அப்படின்னா அதை எதிர்த்து நிற்கக்கூடிய ஆட்கள் உங்களை போன்றவர்கள் இருப்பீங்க. ஆனா அதுக்குண்டான ஸ்பேஸோ அதுக்குண்டான வாய்ப்புகளோ உங்களுக்கு இருக்கா? அதை நோக்கி நகர்றீங்களா? இல்ல, அதை நோக்கி நகர்வதற்கு தான் இப்ப ஐரோப்பிய நாடுகள்ல கூட நம்ம ஐரோப்பிய பெரியாரிய அம்பேத்கரி கூட்டமைப்பு தொடர்ந்து நடத்திட்டு இருக்கோம். பல நாட்டுல உள்ள தோழர்களோடு உரையாடி இருக்கோம். அமெரிக்காலயும் அமெரிக்கன் பெரியார் அம்பேத்கர் ஸ்டடி சர்க்கிள் இருக்கு, அம்பேத்கர் கிங்ஸ் சர்க்கிள் இருக்கு. இந்த மாதிரி பல அமைப்புகள், இன்னும் பேர் விடுபட்டவர்களுக்கு மன்னிக்கணும், இந்த மாதிரி பல அமைப்புகள் தொடர்ந்து தமிழ்நாட்டவர்களோடு குறைந்தது உரையாடுறோம், இந்திய மக்களோடு குறைந்தது உரையாடுறோம். ஆனால் நமக்கான பலம் வந்து உரையாடல் களத்துலதான் இருக்கு. செயற்பாட்டு களம் வந்து அதற்கான ஒரு பெரு வீழ்ச்சி பலம் வந்து நமக்கு இன்னும் வரலன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். இன்னொன்று, நம்மை போன்றவர்கள் பல நாடுகளுக்கு படிக்க வந்தவர்களோ அல்லது வேலை வாய்ப்புகளோ ஒரு முதல் தலைமுறையா இருக்கும், அல்லது வீட்டையும் பார்த்துக்கிட்டு வேலை செய்யறவங்களா இருக்கும், வீட்டையும் பார்த்துக்கிட்டு குடும்பத்தை பணியில் இருக்கிறவங்களாவும் இருக்கிறோம். அப்ப இவர்களுக்கு அரசியல் புரிந்தாலும் களத்துக்கு வருவது வந்து நம்ம ஊர்லயே கஷ்டம். நம்ம ஊர்ல சராசரியான மனிதர்களுக்கு அரசியல் புரியாம இருக்கா? பிஜேபி அரசியல் எல்லாருக்கும் தெரியும், எல்லாராலையும் களத்துக்கு வர முடியாது. அப்படிதான் வெளிநாட்டுல பல நெருக்கடிகளுக்குள்ள இருக்கிறாங்க. அப்ப எல்லாராலையும் வர முடியாது. ஆனா எங்களை போன்றவர்கள் குறைந்தபட்சம் முகம் காட்டி வெளியில வரோம்னா அதுல குறைந்த நபர்களா தான் இருக்கும். அமெரிக்காலேயே இது வந்து அமெரிக்காவிலேயே ஒரு 60 ஆண்டு காலமாக தொடர்ந்து போன தமிழ்நாட்டவர்களுக்கே இந்த நெருக்கடி இருக்குன்னா, ஐரோப்பிய நாடுகள்ல இப்பதான் முதல் தலைமுறை வந்திருக்காங்க. பெரும்பாலும் மாணவர்கள் பல கிராமத்துல இருந்து வந்திருக்கிறாங்க, பல ஒடுக்கப்பட்ட சமூகத்தில இருந்து வந்திருக்கிறாங்க. முதல் தலைமுறை இப்பதான் ஒரு யங் ஜெனரேஷன் ஆஃப் தமிழ்நாடு ஐரோப்பிய முழுக்க இருக்கு. அவர்கள் வந்து உடனடியாக ரியாக்ட் பண்ணவும் முடியாது. அப்ப இது எல்லாமே வந்து நம்முடைய நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சில நெருக்கடிகளையும் அவர்களுக்கான வாய்ப்பா அதை பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய அரசியல் பின்புலம் இருக்கு.
மிகப்பெரிய அரசியல் கட்டமைப்பு இருக்கு, RSS இருக்கு, விஸ்வ இந்து பரிஷத் இருக்கு. அது இல்லாம இன்னும் அகில பாரதி, விஸ்வ பாரதின்னு பல அமைப்புகளை வந்து ஒன்று திரட்ட முடியுது அவர்களால. பணக்கட்டமைப்பு இருக்கு. இன்னைக்கு கூட நீங்க பிஜேபிக்கு அதிக அளவுல இல்ல, தேசிய கட்சிகளுக்கு அதிக அளவுல வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய காசு வந்து பிஜேபிக்கு தான் அதிகம் இருக்கு. பல்லாயிரம் கோடிகள், கணக்கில் சொல்ல முடியாத அளவிற்கான பல்லாயிரம் கோடிகள். இப்ப நம்ம சின்ன சின்ன விஷயத்துக்கு ஜிஎஸ்டின்றாங்க, நம்ம ஒரு பணத்தை வெளிநாட்டுல இருந்து இங்க சாதாரணமா எடுத்துட்டு வர முடியல. இங்க இருக்கிற பணத்தை, அப்பா அம்மா கொடுக்குற பணத்தை வெளிநாட்டுல பிள்ளைகளுக்கு எடுத்துட்டு போகல. அத்தனை கட்டுப்பாடுகள் இருக்கு. ஆனா இப்ப ஒரு தேசிய கட்சிகளுக்கு அந்த கட்டுப்பாடே கிடையாது. யார் வேணா காசு கொடுக்கலான்ற அளவுக்கு வச்சிருக்காங்க. அதுவும் அதுல அமெரிக்க தமிழர், அமெரிக்கால இருக்கக்கூடிய இந்தியர்கள் தான் பெரும்பாலுமான முதலீடுன்னு சொல்லலாம், அது அரசியல் முதலீடுன்னு சொல்லலாம், இல்ல அரசியல் சொல்லலாம். ஒரு இப்ப அரசியலுக்காக பணம் கொடுக்கறது அங்கிருந்து தான் அதிகமா வருது, அமெரிக்காவில இருந்து தான் அதிகம் வருது. இப்ப பொருளாதார ரீதியாகவும் அரசியல் கட்டமைப்பு ரீதியாகவும் இல்ல ஸ்ட்ரக்சரலா அவங்க பல ஆண்டு காலமாக கூடியிருக்காங்க. நான் இது தொடர்ந்து ஒப்பிட்டுக்கிட்டே வரேன் அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள்ல. ஆனால் ஐரோப்பிய நாடுகள்ல ஒரு குறைந்தபட்ச பலமாக நான் பார்க்கிறது, அமெரிக்கால போன மாதிரி ஒரு பார்ப்பனிய சமூகம் முதல்ல போயிருப்பாங்க. ஆனா ஐரோப்பிய நாடுகள் அப்படி கிடையாது, ஒரு கலவையான சமூகம் தான் வந்தது. அது குறிப்பாக தமிழ்நாட்டுல இதை நான் அழுத்தமாவே சொல்லுவேன். கிராமப்புறத்துல இருந்து நகர்ப்புறம் வரை, மாநகரத்து பெரிய பல்கலைக்கழகத்துல படித்தவர்கள், ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து உயர் சாதி என்று சொல்லப்படக்கூடியவர்கள் அனைவரும் ஒரு கலவையாக தான் தமிழ்நாட்டில இருந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு இடம்பெயர்ந்து வந்திருக்காங்க. அது ஐரோப்பிய நாடுகள்ல மட்டும் ஒரு சிறப்பு இருக்கு, அதை கண்டிப்பா பதிவு பண்ணணும்னு நினைச்சேன். அப்ப இங்க வந்து வேலை செய்யற ஸ்பேஸ் ஒரு மாதிரி இருக்கும், அமெரிக்க நாடுகள்ல வேலை செய்யற ஸ்பேஸ் ஒரு மாதிரி இருக்கும். ஐரோப்பிய நாடுகளோட சட்டத்திட்டங்கள் பல விஷயங்கள் டிஸ்கிரிமினேஷனுக்கு எதிராக வந்து நேரடியாக சொல்லிட முடியும். அப்படி இருந்தும் ஒரு உதாரணத்தை சொல்றேன், இங்கிலாந்துல சாதிக்கு எதிராக, சாதி டிஸ்கிரிமினேஷனுக்கு எதிராக ஒரு பாராளுமன்றத்துல சட்டம் இயற்றப்படுவதாக இருந்தது. எனக்கு தெரிஞ்சு 10 ஆண்டுகளுக்கு முன்பே அது தோற்கடிக்கப்பட்டது. இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான அரசியல் பிரதிநிதிகளும் கலந்து கொண்டதாக, அவர்களே நேரடியாக சில லாபி பண்ணதாக ஒரு செய்தி இருக்கு, பத்திரிகைகளிலேயே நிறைய வந்தது, அடிப்பட்டது. அப்ப இங்கிலாந்துல பார்த்தீர்களா, அது ஆங்கில நாடு. அமெரிக்கால எப்படி முதல் தலைமுறை 50 ஆண்டுகளுக்கு முன்பே போனாங்களோ, எப்படி ஒரு குறிப்பிட்ட சமூகம் போனதோ, எப்படி குறிப்பிட்ட வணிக சமூகம் போனதோ, அப்படிதான் இங்கிலாந்துலயே இருக்கு. ஏனைய ஐரோப்பிய நாடுகளுக்கும் இங்கிலாந்துக்குமே பல மாறுபாடுகள் இருக்கு. இப்ப ஏனைய ஐரோப்பிய நாடுகள்ல பேசக்கூடிய சில விஷயங்கள் கூட இங்கிலாந்துலயோ அமெரிக்காலயோ பேச முடியாம போறதுக்கு அங்கு ஆதிக்கத்தில் இருப்பவர்கள். இப்ப எனக்கு தெரிஞ்சு ஸ்வீடன்ல ஒரு பேராசிரியர், சோசியாலஜி ப்ரொஃபசர் வந்து ஒரு கட்டுரை எழுதி இருந்தாரு. நான் டக்குனு யாருடைய கட்டுரைன்னு மறந்துட்டேன். நான் செய்தி என்னவென்றால், இந்திய அளவில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட சமூகம் உயர் சாதியாக கருதி கொண்டு இங்க வந்து இடஒதுக்கீடு யாருக்கு தரக்கூடாதுன்னு பேசுது. இங்க வந்து ஒடுக்கப்பட்டவர்களை ஒடுக்கப்பட்டவாக வைத்துக் கொள்ள பார்க்கிறது. இவர்கள் அப்படியே அமெரிக்க நாடுகளுக்கோ அல்லது இங்கிலாந்து அல்லது ஐரோப்பிய நாடுகளுக்கு வரும் பொழுது அங்க இருக்கக்கூடிய மைனாரிட்டி ரைட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறாங்க, வேணும்னு கேக்குறாங்க, அதுக்கான போராட்டங்கள் பண்றாங்க. இப்ப அந்த மைனாரிட்டின்ற வலைக்குள்ள அங்க போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. இப்ப நீங்க கேட்ட இன்னொரு கேள்வி இருக்கு, அப்ப அரசுகளுக்கு எல்லாம் தெரியுது, ஏன் வந்து அவங்களை கை வைக்கணும், மைனாரிட்டி ரைட்ஸ் உடைய இதுக்குள்ள ஒழுங்குறாங்க. என்னுடைய தனிப்பட்ட உரிமை என்ன, என்னுடைய நாட்டுடைய விஷயத்த நான் பேசுறதுக்கு எனக்கு உரிமை இருக்கு, என்னுடைய பண்பாட்டை பத்தி பேசுவதற்கு உரிமை இருக்கு, என்னுடைய வழிபாட்டை பற்றி பேசுவதற்கு உரிமை இருக்குன்னு அங்க போய் மைனாரிட்டி ரைட்ஸ்குள்ள ஒளிஞ்சுக்கிறாங்க. இங்க வந்து அந்த மெஜாரிட்டேரியன் ரைட்ஸ்க்கு வந்துடுறாங்க. நம்ம இந்தியால கிறிஸ்தவர்கள் யாரோ ஒரு 2 பேரு உபவாச கூட்டம் நடத்துறேன்ற பேர்ல உள்ள வந்து ஊர்ல பிட் நோட்டீஸ் கொடுத்தாங்கன்னா அவங்கள அடிச்சு விரட்டுறதுக்கு உண்டான வாய்ப்பை உருவாக்குறது, அந்த மெஜாரிட்டியன் அத்தாரிட்டியும் எடுத்துக்கிறாங்க. அங்க வந்து அதே வேலையை அவங்கள இந்து மதத்தை நோக்கி நகர்த்துறதுக்கு வழி இது பண்ணிக்கிறாங்க. பிரச்சாரம் பண்றதுக்கு உரிமை இருக்கு, நாங்க யோகா கிளாஸ் தான் நடத்துறோம், மத வழிபாடு செய்யல, எங்களோட அமைப்பு கல்வி அமைப்பு, எங்களுடைய அமைப்பு ஒரு சாதாரண NGO, பண்பாட்டை பேணி பாதுகாக்கும் ஒரு அமைப்பு, இப்படின்ற வலைகளுக்குள்ள ஒளிஞ்சிக்கிறாங்க. இந்த சட்டத்திட்டங்கள் அதுக்கேற்ற மாதிரி இருக்குல்ல, அவர்களுக்கான வாய்ப்பும் வசதிகளும் இதுல டு தி எக்ஸ்ட்ரீம் போயிட்டு அவங்களுக்கு அவங்களுடைய வேலையும் அவர்களுடைய பொருளாதாரமும் வந்து அவர்கள் குடும்பத்தை நடத்தணும் அப்படிங்கிறத தாண்டி இதாவே முழு நோக்கத்தோடும் செய்ய முடியும். கூடுதலான வாய்ப்புகளையும் அது உருவாக்கி கொடுக்கும். இல்ல, கூடுதலான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக நேரடியாக சொல்லணும்னா, எப்படி இந்திய கட்டமைப்பு குஜராத்திய வணிகர்களுக்காக மட்டும் உருவாக்கப்பட்டதோ அப்படிதான் அமெரிக்க கட்டமைப்பிலும் குஜராத்திய வணிகர்களின் பெரும்பான்மையானவர்கள் இருக்கக்கூடிய சூழல்ல அவர் வணிகம் சார்ந்த அனைத்து வழித்தடங்களும் அவர்களுக்கு எளிதாக கிடைக்கக்கூடிய சூழல்ல அரசு கட்டமைப்பு உட்பட, அரசியல் கட்டமைப்பு உட்பட
அப்ப அவர்கள் இயல்பாகவே பலம் பொருந்தியவர்களாக பொருளாதார பலத்தின் வழியாக அனைத்து பலத்தையும் பெற்றுக் கொள்கிறார். இப்ப இதைதான் நாங்க ஆங்கில நாடுகள்ல பார்க்கிறோம். நான் தான் திரும்ப சொல்றேன், ஆங்கில நாடு இங்கிலாந்து அமெரிக்காவை நீங்க ஒன்றாக கலவையாக எடுத்துக்கொண்டால் ஏனைய ஐரோப்பிய நாடுகள்ல வேற கலவை இருக்கும். இந்த கலவை கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், அந்த கலவை கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும்.